மீல்ஸில் வெஜ் மீல்ஸ் நான்வெஜ் மீல்ஸ் கேள்விப்பட்டிருப்போம், ஐஸ்கிரீம் மீல்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். எஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் நல்ல ஒரு ரெய்னி ஈவினிங் நாங்கள் ராம்நாட்க்கு கிளம்பி போயிட்டு இருந்தோங்க. போகிற வழியெல்லாம் நல்ல மழையை என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுச்சு. இந்த ஸ்பாட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட் முருகன் கோயில் ஆப்போசிட்டில் உள்ள அலீஸ் கெஃபேயில் தாங்க. இங்கே மெனு கார்டை நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நோட் பண்ண ஒரு விஷயம், வாலில் கஸ்டமர் ஃபீட்பேக் எல்லாருமே சிக்கன் மோமோஸை ட்ரை பண்ண சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா க்யூட்டான அந்த மாங்கி நம்மளை எட்டி பார்க்குறதாங்க. இது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதில் மெனு கார்டில் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்த மாதிரி அந்த ஐஸ்கிரீம் மீல்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. இது 200 rupeesக்கு ரியலி வர்த் இட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம ப்ராப்பர் சவுத் இந்தியன் மீல்ஸ் வைக்கிற மாதிரியே அதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வச்சுருந்த சைட் டிஷ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ஆப்டாக இருந்ததுங்க. க்ரஷ்ட் கேக்ஸ், குலாப் ஜாமுன், நட்ஸ், ஓரியோ பிஸ்கெட்ஸ், ட்விட்டி ஃப்ரிட்டி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு மீலை எப்படி நம்ம பிளேட் பண்ணுவோமோ அதே மாதிரி அவங்க பிளேட்டிங் பண்ணி கொடுத்த விதம் ரொம்ப நல்லா இருந்துங்க. அங்கே உள்ள ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களுமே குக்கீஸ் அண்ட் க்ரீம் வேஃபில்ஸ் ட்ரை பண்ணியிருந்தோம். அது மேலே சாக்லேட் சிரப்பெல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதோட டெக்ஸ்சரும் சரி, டேஸ்ட்டுமே சரி ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு பர்ஃபெக்ட் டெசர்ட்டுங்க. அண்ட் ஆல்சோ அங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் பர்கரும் ட்ரை பண்ணியிருந்தோம். அதில் உள்ள சிக்கன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக டெண்டராக இருந்தது. சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணி தாங்க இதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே உள்ள ப்ரைஸஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள். அது எல்லாருமே கஸ்டமர் ஃபீட்பேக்கில் சொல்லியிருந்த மாதிரி நாங்கள் சிக்கன் மோமோஸும் ட்ரை பண்ணியிருந்தோங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்ல ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இதுவுமே மஸ்ட் ட்ரை தான். எல்லாருமே சொல்லியிருந்த மாதிரி நாங்களுமே வாலில் சிக்கன் மோமோஸ் மஸ்ட் ட்ரை அப்படின்ற ஃபீட்பேக்கை கொடுத்துட்டு தாங்க வந்தோம். ஸோ அன்றைக்கு டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நல்லா அந்த டேவை என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு திரும்ப கிளம்பி போயாச்சுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.